ஏங்க பயப்படாங்க நான் எங்கள் பக்கத்தில் வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன். இந்த ஃபோன் மட்டும் வச்சுருக்கீங்களா? அவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா. A few minutes later. சப்பா டேய் யாரா அவன்? கர்மா ஷாய் ஸ்ரீனிவாசா கோவி எங்கேயா போன? உங்களுக்கு கொடுத்ததுக்கு பத்திரமா ஃபோனை பார்த்துருக்கீங்க. கை நன்றிங்க. இது என்ன சவுண்டுங்க? என்ன ஒருத்தர் வந்து எப்படி பார்த்துட்டு போனாரு தெரியுமா? என்ன ஒரே ஆக்வர்டா இருந்துச்சு எனக்கு. ஆக்வர்டா இருந்ததா? இங்க இருந்து ஆக்வர்டா வந்துச்சு. ஏன் ஃபோன் ஏங்க நான் ரொம்ப டிவோஷனலான ஆளு. இப்போ கூட பாருங்க சாமி பாட்டு வருதுங்க. இது ஆக்வர்டுங்க. என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல. அதுதானப்பா எனக்கும் புரியல. உங்களை நான் சேஃப்டான பேசணும் குடும்ப பொண்ணுன்னு சொல்லி கொடுத்துட்டு போனாங்க. இப்படி இருக்கீங்களேங்க.